வணக்கம், நான் டாக்டர் மைத்லி. இன்னைக்கு நிகழ்ச்சியில வேக வைக்காத அரிசியை அப்படியே வாயில போட்டு மென்னு சாப்பிடுறதால என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்ன்றத பத்தி தெளிவா பார்க்கலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம், ரொம்ப குறிப்பா வீட்டுல பெண்கள் தினமும் சமைக்கும் போது அரிசியை தண்ணியில ஊற வைக்கும் போது என்ன செய்வாங்க, கொஞ்சம் அரிசி எடுத்து அப்படியே வாயில போட்டு மெல்றத ஒரு பழக்கமா வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் அரிசி எடுத்து அப்படியே வாயில போட்டு சாப்பிடுறத ஒரு ஸ்நாக்ஸா நினைப்பாங்க. இல்லைன்னா மளிகை கடையில வேலை செய்யறவங்களா கொஞ்சம் அரிசி எடுத்து வாயில அப்பப்போ போட்டு மெல்ற பழக்கம் அவங்களுக்கு இருக்கும். இந்த வேகாத அரிசியை அப்படியே வாயில போட்டு மெல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அரிசியில இயற்கையான முறையில ஒரு வேதிப்பொருள் இருக்கும், செல்லுலோஸ் அப்படின்னு. வேக வைக்காத இந்த அரிசியில இருக்கக்கூடிய செல்லுலோஸ் அப்படின்ற வேதிப்பொருள் அப்படியே நீங்க சாப்பிடும்போது உங்க வயிற்று பகுதியில போகும்போது செரிமானம் சம்பந்தப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தும். அஜீரண பிரச்சனைகள் ஏற்படும், வயிறு உப்புசம் ஏற்படும், ஒரு புளிச்சேப்பம் வந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வயிற்று வலி ஏற்படும். எந்த ஒரு செரிமானம் சம்பந்தப்பட்ட பாதிப்பையும் இது ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்படின்றதாலதான் நம்ம முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க இல்லையா, பச்சை அரிசி வேகாத அரிசி அப்படியே சாப்பிடாத, பசி எடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு அப்படியே மந்தப்பட்டு போயிடும். இதுக்கு காரணம் இந்த அரிசியில இருக்கக்கூடிய செல்லுலோஸ் அப்படின்ற ஒரு கண்டென்ட் தான். அதோட மட்டும் இல்ல, இந்த வேகாத அரிசிய நீங்க அரிசி விளைவிக்கும் போது பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்க இல்லையா, ரொம்ப குறிப்பா இதுல லெசித்தின் அப்படின்ற ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து, இயற்கையான மருந்து. இது என்ன செய்யும்னா, நம்ம வயிற்று பகுதியில அந்த அரிசியை கழுவாம அப்படியே நம்ம சாப்பிடும்போது இந்த பூச்சிக்கொல்லி மருந்து ஃபுட் பாய்சனிங் கூட ஏற்படுத்தலாம். குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு இதெல்லாம் ஏற்படவும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். பல் சொத்தை ஏற்படும் இந்த அரிசியை அப்படியே மென்னு சாப்பிடும் போது. எப்படின்னா, வேகாத அரிசியில பாத்தீங்கன்னா ரொம்ப மாவு பொருள் அதிக அளவுல இருக்கும். இந்த மாவு பொருள் நீங்க மென்னு சாப்பிடும் போது பற்களோட இடுக்கல அப்படியே தங்கிடும். உங்க வாய்ப்பகுதியில ஏற்கனவே இருக்கக்கூடிய கிருமிகளுக்கு இந்த மாவு பொருள் நல்ல ஒரு உணவா அமைந்து இந்த கிருமிகள் உங்க வாய்ப்பகுதியில அப்படியே தங்கிடும். அதனால சீக்கிரமே பல் சொத்தை ஏற்படும். வெறும் வேகாத அரிசியை தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். இந்த ஊட்டச்சத்து குறைபாடு அடிக்கடி அப்படியே அரிசி சாப்பிட்டுட்டே இருக்காங்க அப்படின்னும் போது நாளடைவுல அயர்ன் டிஃபிஷியன்சி அனீமியாவா மாறும். நம்ம உடம்புல ஆர்பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கை கம்மியாகி ஹீமோகுளோபின் அளவு கம்மியாகி அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பாதிப்பு சீக்கிரமே ஏற்படும்னு ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, இந்த வேகாத அரிசியை சாப்பிடுறாங்க இல்லையா, அது பைக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயோட அறிகுறியாவும் சொல்லியிருக்காங்க. பைக்கா அப்படின்றது என்னன்னா ஈட்டிங் டிசார்டர். அதாவது எந்த ஒரு உணவுலாம் நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லதே இல்லை அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த உணவை மட்டுமே தேர்ந்தெடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு நோய் தான் இந்த பைக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பீஸா நல்லதில்லை அப்படின்னா பீஸா சாப்பிடுவாங்க, அது தெரிஞ்சே சாப்பிடுறது. அந்த மாதிரி எந்தெந்த உணவுகள் நல்லதில்லைன்னு தெரிஞ்சே சாப்பிடுறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நோயோட ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறி தான் இந்த வேகாத அரிசியை சாப்பிடுறதுன்னு ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. வேகாத அரிசியை அடிக்கடி சாப்பிடும்போது தலைமுடி உதிர்வு கூட ஏற்படலாம். இதனால எப்பவுமே வேகாத அரிசியை வாயில போட்டு மென்னு சாப்பிடுற பழக்கம் இருக்கு அப்படின்னா அதை நிறுத்திட்டு வாயில ஏதாவது மெல்லலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கடலை மிட்டாய், பொட்டுக்கடலை, கொண்டக்கடலை, அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை, இது மாதிரி ஏதோ ஆரோக்கியமான ஒரு சிற்றுண்டிய வாயில போட்டு மென்னு சாப்பிடுறத பழக்கமா கொண்டு வாங்க. பச்சை அரிசி, அதாவது வேக வைக்காத அரிசியா வாயில போட்டு மெல்ற பழக்கம் இருந்தது அப்படின்னா அதை நிறுத்துறது உங்க ஆரோக்கியத்துக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா சீக்கிரமே நான் சொன்ன இந்த நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். தேங்க்யூ.